Hare Krishna. Audio clear இருக்கா கம்ப்ளீட்? கிளியரா இருக்கு மாதாஜி. ஆடியோ வீடியோ கிளியரா இருக்குங்க? இருக்குமா, இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் மங்களூர் சார்பாக பக்தி சதாச்சார கிளாஸ்க்கு தசாவதாரம் படிச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு கூர்மாவதாரம் படிக்கிறோம். அதுக்கு எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். அன்பான மாலை வணக்கங்கள். எல்லா பிரபுஜிஸ் மாதாஜிஸ் எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நீதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादि पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगन्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा शिवासादि गौरभक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम अज्ञान तिमिरान्धस्य ज्ञानाञ्जन शालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு படிக்க போற சாப்டர் கூர்மாவதாரம். கூர்மாவதாரம்ங்கிறது எப்படிங்கிறது நான் முதல்ல ஒரு சம்மரி மாதிரி நானே படிச்சு எல்லாம் சொல்லிடுறேன். அதை கேட்டுக்கோங்க. அப்புறமா ஸ்லைட் வைஸ் எல்லாரும் படிக்கலாம். கூர்மாவதாரம் வேதகால நூல்களில் கூர்மாவதாரம் என்பது இயல் உலக தோற்றம் பற்றிய ஒரு தொன்மத்தின் குறியீடு ஆகும். இந்த அவதாரம் எந்த ஒரு நீடித்த படைப்பு செயலுக்கும் சில அடிப்படையான கொள்கைகளும் ஆதாரங்களும் வேண்டும் என்பதை குறிப்பதாகவே அமைந்துள்ளதாக கருதப்படுகிறது. கூர்ம அவதாரம் மழை கடவுளான வருணனின் குறியீடாகவும் கருதப்படுகிறது. கூர்ம அவதாரம் வைணவ சமய நம்பிக்கையின்படி விஷ்ணு எடுத்த 2வது அவதாரம் ஆகும். இதில் இவர் ஆமை அவதாரம் எடுத்தார். இது சத்தியயுகத்தில் நடந்தது என்பது தொன்னம்பிக்கை, ஐதீகம், தொன்னம்பிக்கை. பிருந்தாவனம் கோயிலில் உள்ள ஒரு தூணில் காணப்படும் பூர்வ உருவ செதுக்கல் சமுத்திர மந்தரம் என்பது தேவர்களாலும் அசுரர்களாலும் பார்க்கடல் கடையப்பட்ட நிகழ்வாகும். அசுரரும் தேவரும் மேருமலையை மத்தாக வைத்து வாசிகி பாம்பை கயிறாக கொண்டு திருப்பார்கடலே கடைகையில் விஷ்ணு ஆமை உரு எடுத்து மேருமலைக்கு பிடிமானமாக இருந்தார். இந்த காட்சி பல வைணவ கோள்களில் மேற்கூரையில் சுவர்களில் சிற்பங்களாகவோ ஓவியங்களாகவோ உள்ளது. கூர்ம அவதாரத்தை பற்றி மிகவும் பழமையான குறிப்பு யஜுர்வேதத்தில் சதப்த பிராமணம் என்னும் நூலில் காணப்படுகிறது. இந்து புராணங்களில் கூறப்படுவது போல் பார்க்கடலை மேருமலையை மத்தாக்கி வாசிகி பாம்பை கயிறாக்கி கடைந்த போது வெளிப்பட்ட அமுதத்துடன் வெளிவந்த நச்சு அமுதத்தில் கலந்து விடாமல் இருப்பதற்காக சிவன் அதை எடுத்து பருகியதாகவும் பார்வதி தேவி அதை தடுக்கும் பொருட்டு சிவனின் கழுத்தில் அழுத்த விடமானது அத்தோடு நின்று விட்டதாகவும் அதனால் சிவனுக்கு நீலகண்டன் என்ற பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்து புராணங்களின்படி கூர்ம அவதாரமானது தொடர்ச்சியாக மோகினி அவதாரம் எடுத்து அரக்கர்களை மயக்கியதாகவும் கதை உண்டு. அமிர்தத்தை தேவர்கள் மட்டும் உட்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் அசுரர்களுக்கு இறப்பில்லாத தன்மை கிடைத்தால் அது ஆபத்தானதாகிவிடும் என்பதாலும் அதை அசுரர்களுக்கு கொடுக்காமல் இருப்பதற்காக விஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து அசுரர்களை ஏமாற்றியதாகவும் கூறப்படுகிறது. பகவான் மகாவிஷ்ணு 10 அவதாரங்களை எடுத்துள்ளார். அதில் முதலாவது அவர் எடுத்த அவதாரம் மத்ஸ்ய அவதாரம். நீரில் வாழும் மீனாக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு 2வதாக நீரிலும் நிலத்திலும் வாழும் ஆமையாக, அதாவது கூர்மமாக அவதாரம் எடுத்து பார்க்கடலில் அமிர்தம் பெறுவதற்காக தேவ அசுரர்களுக்கு உதவி செய்தார். அதே மகாவிஷ்ணு தான் அமிர்தம் கிடைத்தவுடன் அதை பகிர்ந்து கொடுப்பதற்காக மோகினியாக அவதரித்தார். ஆமை அற்புதமான உயிரினம் என்பதால் அவர் ஆமையாகவே அவதரித்தார்.
என்கின்றன, ஆமையாக அவதரித்தார் என்கின்றன புராணங்கள். ஆனி மாச கிருஷ்ணபட்சத்தில், அதாவது தேய்பிரை துவாதசி திதியில் திருமால் கூர்ம அவதாரம் எடுத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. உருவு கண்டு நிகழாமல் அதன் பெருமை கண்டு போற்ற வேண்டும் என்பதே கூர்ம அவதாரத்தின் நோக்கம். எப்படி இருக்கணும்? அதன் எதையுமே உருவ வச்சு சொல்லப்படாது, நிகழப்படாது, அதன் பெருமை கண்டு போற்ற வேண்டும். அதுதான் கூர்ம அவதாரத்தின் நோக்கம். பணிவு கொண்டு மலை சுமந்த கூர்மம் பொருத்தி பார்க்கடலில் இருந்து அனைத்தையும் மீட்டு கொடுத்தார். இவ்வளவு பேசுகிறார். ஆனால் திருமாலின் கூர்ம அவதாரத்தின் போதுதான் இந்த கூர்ம அவதார நிகழ்வுகள் அனைத்தும் கம்போடியாவில் உள்ள அங்கோர்வாட் ஆலயத்தில் கருங்கல் சிற்பமாகவும் பாங்காக்கின் விமான நிலையத்தில் வண்ணமுக கதை சிற்பமாகவும் அமைக்கப்பட்டுள்ளன. யாரா பார்த்திருந்தீங்கன்னாக்கா சொல்லுங்க. அப்புறமா பேங்காக் ஏர்போர்ட்லயும் இருக்கு, அங்கோ இதுல கம்போடியாலையும் இருக்குன்னு சொல்றேன். ஆந்திராவில் ஸ்ரீகாகுளம் மாவட்டம் ஸ்ரீ கூர்மம் என்ற ஊரில் கூர்ம அவதாரத்துக்கான கோயில் இருக்கிறது. கருவறையில் ஆமை வடிவில் அருள் பாலிக்கிறார். கூர்மாவதாரத்திற்கு என உலகிலேயே உள்ள ஒரே கோயில் இதுதான். சுவாமி தேசிகன் ஏற்றிய தசாவதார துதியில் இந்த கூர்மமூர்த்தி சனி தோஷம் தீர அருள்பவர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அவதாரத்தின் மகிமை. தசாவதாரத்தில் 2வது அவதாரம் கூர்ம அவதாரம். மகாவிஷ்ணுவின் பிற அவதாரங்கள் யாவும் தீயவர்களை அழிப்பதற்காக எடுக்கப்பட்ட அவதாரங்களாகும். ஆனால் கூர்ம அவதாரம் யாரையும் அழிக்காமல் பார்க்கடலில் இருந்த பல அரிய பொருட்களை தேவர்களுக்கும் மக்களுக்கும் வழங்குவதற்காக எடுக்கப்பட்ட அவதாரமாகும். மகாலட்சுமி கொடுத்த மாலை, இந்திரன் செய்த அலட்சியம், தேவலோகத்து பெண் ஒருத்தி மகாலட்சுமி கொடுத்த மலர் மாலையை தனது வீடியில் சுற்றி கொண்டு பிரம்மலோகம் வழியாக சென்றாள். அப்போது வழியில் துர்வாச முனிவரை சந்தித்தாள். அவரை வழங்கியவள் தன்னிடம் உள்ள மாலையை அவரிடம் கொடுத்தாள். அதை பெற்றுக்கொண்ட முனிவர் அந்த மாலையுடன் தேவலோகம் நோக்கி சென்றார். இதுவே தேவேந்திரன் யானை மீது அமர்ந்து வந்து கொண்டிருந்தார். அவனிடம் அந்த மலர் மாலையை கொடுத்தார் முனிவர். தேவேந்திரனோ அந்த மாலையை அலட்சியமாக வாங்கி யானையின் தலையில் வைத்தார். யானையோ தன் துதிக்கியால் அந்த மாலையை எடுத்து கீழே போட்டு காலால் மிதித்தது. முனிவரின் சாபம் தேவாசுரர்கள் போர் துர்வாசனத்துக்கு கடும் ஆத்திரம் வரவே லட்சுமி தேவியின் பிரசாதத்தை அவமதித்ததால் 3 உலகங்களிலும் லட்சுமி கடாட்சம் அழியட்டும் என சாபமிட்டார். இந்திரன் பதறி போய் முனிவரின் காலில் விழுந்தான். ஆனால் துர்வாசர் கண்டுகொள்ளவில்லை. லட்சுமி கடாட்சம் இல்லாததால் உலகமே வறுமையில் வாழ்ந்தது. இதனை அறிந்த அசுரர்கள் தேவேந்திரனின் கோட்டைக்குள் புகுந்து போரிட்டனர். சுக்கராச்சாரியார் அசுரகுருவின் மகிமை போரில் அசுரர்கள் வீழ்ந்தாலும் அசுரகுருவான சுக்கராச்சாரியரின் சஞ்சீவி மந்திரத்தால் அவர்கள் மீண்டும் மீண்டும் உயிர் பெற்று எழுந்தார்கள். ஆனால் தேவர்களில் இறந்தவர்களை உயிர்ப்பிக்க வழியில்லை. இதனால் தேவர்களின் எண்ணிக்கை குறைந்தது. இதனை கண்ட தேவேந்திரன் பிரம்மன் தயவை நாடினான். பிரம்மன் மகாவிஷ்ணுவிடம் தேவேந்திரனை அழைத்து சென்றார். அதற்கு விஷ்ணுவோ அமிர்தம் பருகினால் மட்டுமே சாகாவரம் பெற முடியும் என்றார். அதற்கு பார்க்கடலே கரைய வேண்டும் என்றும் ஆலோசனை சொன்னார். அசுரர்கள் உதவ பார்க்கடல் அசுரர்களுக்கு உதவிக்கு அழைத்த தேவர்கள் அவர்களுக்கும் அமிர்தம் தருவதாக கூறினார். வாசுகி பாம்பை கைதாக்கி மேருமலையை மத்தாக்கி கடைந்தனர். அசுரர்கள் தலைப்பகுதியிலும் தேவர்கள் வால் பகுதியிலும் பிடித்துக் கொண்டனர். மலை அசையவில்லை. உடனே மகாவிஷ்ணு ஆமையாக உருமாறி கடலுக்கு அடியில் சென்று மலையை தன் முதுகில் சுமந்தார். வரிசையாக வந்த பொக்கிஷங்கள் அமிர்தம் தாங்கிய தன்வந்திரி பார்க்கடலில் இருந்து வரிசையாக பல பொக்கிஷங்கள் வந்தன. அதிலிருந்து பல நல்லவைகளை தேவர்கள் கைப்பற்றி கொண்டனர். மகாலட்சுமி மகாவிஷ்ணுவை மணந்தார். காமதேனு, ஐராவதம், கற்பகம் ஆகிய பல பொருள்கள் தேவர்களிடம் சென்றன. வருணி, சுராதேவி அழகிய மங்கையர்களை அசுரர்கள் கைப்பற்றினார்கள். கடைசியாக அமிர்த கலசம் தாங்கி தன்வந்திரி பகவான் தோன்றினார். 4 கைகளுடன் அவதரித்த இவர் கைகளில் சீந்தில் கொடி, அட்டைப்பூச்சி, அமிர்த கலசம், கதாயுதம் தரித்திருந்தார். இவர் மருத்துவர்களின் தலைவர் ஆனார். இவரது கையில் இருந்த அமிர்த கலசத்தில் இருந்து துளசி தோன்றியது. மோகினி அவதாரம் அமிர்தம் கொடுத்த மோகினி தன்வந்திரியின் கையில் இருந்த அமிர்தத்தை பெறுவதில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பலத்த போட்டி ஏற்பட்டது. அமிர்தத்தை அசுரர்கள் பருகினால் நீண்ட ஆயுள் பெற்று தேவர்களை தொடர்ந்து கொடுமைப்படுத்துவார்கள் என்பதை உணர்ந்து அதை அவர்களுக்கு கிடைக்க விடாமல் செய்ய மோகினி அவதாரம் எடுத்தார் திருமால். மோகினியின் அழகில் அசுரர்கள் மயங்கி நிற்க அதுதான் சமயம் என்று அமிர்தம் முழுவதும் தேவர்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தாள் மோகினி. அதிலும் ஒரு அசுரன் மாய வேடம் விட்டு சூரிய சந்திரன் இடையில் அமர்ந்து அமிர்தம் பெறுகிறான்.
சூரியனை காட்டி கொடுக்க மோகினியோ காட்டி கொடுக்க சூரியன் காட்டி கொடுக்க மோகினியோ அமிர்தம் வழங்கிய சட்டுவத்தால் அவனது தலையை வெட்டினாள். தலை வேறு உடல் வேறாக பிரிந்த அந்த அசுரனே 2 உருவாக மாறி ராகு கேது என்று அழைக்கப்படுகிறார்கள். தமிழர்களுக்கு வழிகாட்டிய ஆமைகள் கோயில்களில் ஆமைகள் பாண்டியர்கள் காளை மீன் ஆகியவற்றோடு ஆமை இலச்சினையையும் பயன்படுத்தியுள்ளனர். தமிழகத்தில் 79 கோயில்களில் கடல் ஆமை சிற்பங்கள் உள்ளன. கிரேக்க பாண்டிய நாணயங்களில் ஆமை உருவங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. தமிழக பெண்கள் மகப்பேறுக்காக தாய் வீடு செல்வார்கள். இந்த வழக்கம் விலங்குகளில் ஆமைக்கும் உண்டு. இனப்பெருக்கத்துக்காக ஆமைகள் தாங்கள் பிறந்த பகுதிக்கு செல்கின்றன. தமிழகத்தில் மட்டும் இந்த பண்பாட்டு கூறு உள்ளது. கடல் வழித்தடங்கள் ஆமைகளின் கடல் வழித்தடம். ஆமைகள் இனப்பெருக்கத்துக்காக கடல் நீரோட்டங்களை பயன்படுத்தி 150 நாட்கள் பயணிக்கின்றன. இதை கற்றுக்கொண்ட தமிழர்கள் ஆமைகளை பின்பற்றி கடல் நீரோட்டங்களை கண்டறிந்து மத்திய தரைக்கடல், தென்கிழக்கு ஆசியா உட்பட உலகின் பல்வேறு நாடுகளுக்கும் கடல் வழி பயணம் மேற்கொண்டனர். பிராங்க்லின் ஜோசப் கொலம்பஸ் ஆகியோர் கண்டறிந்த கடல் வழித்தடங்களும் ஆமைகளின் கடல் வழித்தடமும் ஒன்றுதான். ஆமைகள் இனப்பெருக்கம் செய்யும் கடலோர பகுதிகளே பழங்காலங்களில் துறைமுகமாக செயல்பட்டுள்ளன. பர்மாவில் இருந்து தேக்கு மரங்களை வெட்டி கடலில் போட்டால் அவை தாமாகவே தனுஷ்கோடி வந்தடைந்துள்ளன. ஆச்சரியப்படத்தக்க வகையில் இந்த கடல் நீரோட்டத்தை தமிழன் பயன்படுத்தியுள்ளான். ஐ திங்க் இதை ஒண்ணு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம், எல்லாம் செந்தமிழ் தான் இருக்கு. அப்படியேதான் படிச்சுட்டே வரேன். அதான் கதை. இது வரைக்கும் நமக்கு ஒரு மாதிரி கூர்ம அவதாரம்னா என்ன, அந்த ஆமையை பத்தி என்னங்கிறத பத்தி எக்ஸ்பிளனேஷன் கொஞ்சம் இருக்கிறதுல. எஸ்மா ஸ்லோகம் படிக்கல. எஸ் விஜயலட்சுமி மாதாஜி, இன்னும் ஒருத்தரும் ஒரு ஸ்லைட் படிக்கும். எஸ்மா. சுராசுரம் முததிம் மத்நாதம் மந்தராச்சலம் தாத்ரே காமத்தரூபேண பிருஷ்டா ஏகாதசே விபுஹு. மொழிபெயர்ப்பு. இறைவனின் 16வது அவதாரம் ஆமையின் வடிவத்தை எடுத்தது. அதன் ஓடு மந்தராச்சல மலையின் மையமாக செயல்பட்டது. இது பிரபஞ்சத்தின் ஆஸ்திகர்கள் மற்றும் நாஸ்திகர்களால் மத்தாக பயன்படுத்தப்பட்டது. இதுவும் படிச்சு 2வது படி. ஓகே மாதாஜி. எனக்கு இன்னும் ஸ்கிரீன் வரல. அப்படியா? வந்துருச்சு மாதாஜி. ஓகே. ஷீரோதாதௌ அமரதானவ யுதபானாமுன்மத்நாதம் அம்ருத்தலப்த்யா ஆதிதேவ பிருஷ்டிதேன கச்சபவபுர்வித்ததாரா கோத்ரான் நித்ராக்ஷ பரிணாத்ரிகாஹ. ஆதிகால இறைவன் பின்னர் மந்தார மலைக்கு ஓய்வு இடமாக பணியாற்றுவதற்காக ஆமை அவதாரம் எடுத்தார். இது ஒரு சலசலக்கும் மத்தாக செயல்படுகிறது. தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை பிரித்தெடுப்பதற்காக மந்தார மலையுடன் கூடிய பார்க்கடலை கடைந்து கொண்டிருந்தனர். மலை முன்னும் பின்னுமாக நகர்ந்து ஆமை பிரபுவின் முதுகில் கீறப்பட்டது. அவர் ஓரளவு தூங்கிக் கொண்டிருந்த போது அரிப்பு உணர்வை அனுபவித்தார். படிச்சிடறேன் மாதாஜி. நெக்ஸ்ட் வரணும் மாதாஜி. இன்னும் லேட்டர் தான். சரி, என்ன பேர் எதை படிக்க சொல்லுமா? எஸ்மா செல்வமணி படிக்கிறீங்களா? வந்துருச்சு மேம். हिरण्मयेऽपि भगवान् निवसति कूर्मधनुष विप्राणस्तस्य तत्प्रियतामं तनुम् आर्यमा सह वर्षपुरुषैः பித்ருகணாதிபதிர் சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்தார். ஹிரண்மயா வருஷத்தில் பரமாத்மாவான விஷ்ணு ஆமை வடிவில் கூர்ம ஷரீரா வாழ்கிறார். இந்த மிகவும் பிரியமான மற்றும் அழகான வடிவம் ஹிரண்மய வருஷத்தின் பிரதான குடியிருப்பாளரான ஆரியமாவால் அந்த நிலத்தின் மற்ற குடிமக்களுடன் எப்போதும் பக்தி சேவையில் வணங்கப்படுகிறது. பாடல்களை பாடுகிறார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணமா. எஸ்மா செல்வமணி மாதாஜி படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. படிங்கம்மா. ஓம் நமோ பகவதே அகுபராய சர்வகுண விசேஷனாயாலு பலசி
ஸ்தானாய நமோ வர்ஷமணேனோ மனே நமோ நமோ பூம்னே நமோ நமோ வஸ்தான நமஸ்தே. ஆண்டவரே, ஆமையின் வடிவத்தை எடுத்த உமக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். நீங்கள் அனைத்து ஆழ்நிலை குணங்களின் தேக்கமாக இருக்கிறீர்கள். மேலும் நீங்கள் பொருளால் முற்றிலும் மறைந்து விடாமல் தூய நற்குணத்தில் பரிபூர்ணமாக அமைந்திருக்கிறீர்கள். நீங்கள் தண்ணீரில் அங்கும் இங்கும் நகர்கிறீர்கள், ஆனால் உங்கள் நிலையை யாராலும் அறிய முடியாது. எனவே உங்களுக்கு எனது மரியாதையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஆழ்நிலை காரணமாக நீங்கள் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தால் வரையறுக்கப்படவில்லை. எல்லாவற்றின் புகலிடமாக நீங்கள் எல்லா இடங்களிலும் இருக்கிறீர்கள். எனவே நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஆமா, இதெல்லாம் வந்து பாகவதத்துல 5வது சாப்டர்ல 18th சாப்டர்ல 30th ஸ்லோகா. அந்த மாதிரி எல்லாமே வரிசையா ஒரு கேண்டோல இருந்து எது எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் இருக்கோ அதெல்லாம் எடுத்து கொடுத்துருக்கா. எஸ்மா, இதையும் படிச்சிருக்கோம் நீங்க. வயோதி ஏன நிர்மத்ராணா சதிதா சூதர் பிரமாணோ பிரம்பசி ரூபேண மந்தாரு. பார்க்கடலை கடைந்து அஜிதா தேவர்களுக்கு அமிர்தத்தை உண்டாக்கினாள். மந்தார மலையை முதில் சுமந்து கொண்டு ஆமை வடிவில் அங்கும் இங்கும் சென்றார். வேற யார் அடுத்தது? நெக்ஸ்ட் யார் படிக்கிறீர்கள்? எஸ் வெங்கடகிரி படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. படிங்கம்மா. ஹரே கிருஷ்ணா. துர்வாச முனி சாலையில் சென்று கொண்டிருந்த பொழுது யானையின் முதுகில் இந்திரனை கண்டு மகிழ்ந்தார். இருப்பினும் இந்திரன் மிகவும் கொப்பளித்து மாலை எடுத்து துர்வாச முனியை மதிக்காமல் அதை தாங்கி யானையின் தும்பிக்கையில் வைத்தான். யானை மிருகமாக இருந்ததால் மாலையின் மதிப்பை புரிந்து கொள்ள முடியவில்லை. இதனால் யானை தனது கால்களுக்கு இடையில் மாலையை எறிந்து அதை நொறுக்கியது. இந்த அவமானகரமான நடத்தை பார்த்த துர்வாச முனி உடனடியாக இந்திரனை வறுமையில் வாடும் சகல செல்வ செழிப்பு இழக்கும்படி சபித்தார். இப்படியாக ஒரு பக்கம் போரிடும் அசுரர்களாலும் மறுபுறம் துர்வாச முனியின் சாபத்தாலும் பாதிக்கப்பட்ட தேவர்கள் மூவுலகிலும் உள்ள அனைத்து பொருள் செல்வங்களையும் இழந்தனர். ஒருவன் பொருள் வளமுடையவனாக இருக்கும் பொழுது அவன் நிதானமாகவும் வைஷ்ணவர்களிடத்திலும் துறவிகளிடத்திலும் நன்றாக நடந்து கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் கீழே விழுவார். ரொம்ப இம்பார்ட்டன்ட், எல்லாருக்குமே இது தெரிஞ்சிருக்கணும். எப்படின்னா, கையில நம்மட்டுக்கு பணம் இருக்கு அப்படின்னாக்கா அதுக்காக திமிர் எடுத்து அலையக்கூடாது. அத வைஷ்ணவர்கள்லாம் வைஷ்ணவாலெல்லாம் பார்த்தாலும் எல்லாம் நம்ம இதுவா தான் இருக்கணும், ஹம்பிளா தான் இருக்கணும். அந்த அந்த மாதிரி இல்லாத ஒரே நிமிஷம். ஹலோ, ஐ மீன் கிளாஸ். எஸ்மா, படிங்கம்மா. படிச்சு முடிச்சுட்டே இல்லையா? அது மாதிரி அந்த ஒழுங்கா வைஷ்ணவர்கள்ட்டையும் துறவிகள்ட்ட எல்லாம் நிதானமாகவும் இருக்கணும். உங்கள்கிட்ட பணம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக பணத்தினோட திமிருத்தன்மை காமிக்க கூடாது. அதை அடக்கமாகவும் இதுவாகவும் எல்லார்ட்டையும் இருக்கணும். அந்த மாதிரி செல்வங்களை இழந்து இதுக்காக இது ஒரு எக்ஸாம்பிளாவே காமிச்சிருக்கேன். அதனால துறவிகள் ஜாக்கிரதையா நடந்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் கீழே விழுவார். எல்லாம் கையில் இருக்கிறதெல்லாம் இழக்க முடியாத நிலைமை வந்து சேர்ந்துடும். அதனால கையில பணம் இருந்தாலும் இந்த பௌதீக உலகத்துல நமக்கு கையில பணம் இருக்குங்கிறதுக்காக ரொம்ப ஆடவும் கூடாது. அதுக்கு ஒரேடியா எல்லாத்தையும் தழிஞ்சு போகணும்னு சொல்லல. அதாவது ஒரு இதுவா இருக்கணும், எல்லாருமே சமமாக இருந்துட்டு நான் பெரிய ஆளு, பெரிய பணம் இருக்கு அப்படின்னு அந்த மாதிரி திமிருத்தனத்தா இருக்கக்கூடாது. ஓகே, எஸ் மேம். இதையும் படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கட்டுங்களா? படிங்கம்மா, படி. ஹரே கிருஷ்ணா. கடவுள் பிரம்மா உயர்ந்த ஆளுமைக்கு பிரார்த்தனை செய்தார். துர்வாச முனியால் சபிக்கப்பட்ட தேவர்கள் அசுரர்களால் போரில் தோற்கடிக்கப்பட்டனர். தேவர்கள் தங்கள் சொர்க்க ராஜ்யத்தை இழந்த போது அவர்கள் பிரம்மாவின் சபை வீட்டுக்கு சென்று நடந்ததை பகவான் பிரம்மாவிடம் தெரிவித்தனர். பின்னர் பிரம்மா அனைத்து தேவர்களுடன் பார்க்கடலின் கரைக்கு சென்று ஷிரோத கசாய் விஷ்ணுவை வணங்கினார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதை வந்து அந்த மாதிரி பிரம்மாவின் சபை போயிட்டு பிரம்மா கிட்ட எல்லாத்தையும் நடந்ததெல்லாம் சொல்லிட்டு
பிரம்மா இல்ல தேவர்கள் பார்க்கல கரைக்கு போய் சிரோதகிருஷ்ண விஷ்ணுவை பார்த்து வணங்குறாள் தான். வணங்கிட்டு ஓகே. அடுத்தது யார் படிக்கிறீங்க? ஹரிகிருஷ்ணன் படிக்கிறீங்களா? ஹரிகிருஷ்ணன் பிரபுஜி இல்லைன்னா ரேகா மாதாஜி நீங்க படிங்க. தேவர்கள் செய்த பிரார்த்தனையால் கடவுள் சூரதசாயி விஷ்ணு தேவர்களால் மகிழ்ச்சி அடைந்தனர். இதனால் அவர்கள் முன் தோன்றினர். தேவதைகள் அவருடைய ஆழ்நிலை உடல் பிரகாசத்தால் கிட்டத்தட்ட கண்மூடித்தனமாக இருந்தனர். எனவே முதலில் அவர்களால் அவருடைய உடலில் எந்த பாகத்தை பார்க்க முடியவில்லை. இருப்பினும் சிறிது நேரம் கழித்து பிரம்மா இறைவனை காண முடிந்தது. அவர் சிவபெருமானுடன் சேர்ந்து இறைவனை வணங்க தொடங்கினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சிவபெருமான் மற்றும் பிரம்மா பிரார்த்தனை செய்த போது பரம புருஷ பகவான் மகிழ்ச்சி அடைந்தார். இவ்வாறு அனைத்து தேவர்களுக்கும் உரிய அறிவுரைகளை வழங்கினர். பாகவதத்துல 8வது கேண்டோல 6th சாப்டர்ல 17th ஸ்லோகம். ஏக ஏவ ஸ்வரஸ் தஸ்மின் ஷிரோ கார்யோ சுரேஸ்வர விஹர்த்து காமஸ்தான் அஹ ஆஷ சமுத்ரே மதநாபி. தேவர்களின் தலைவரான பரம புருஷ பகவான் தேவர்களின் செயல்களை தானே செய்து முடிக்கும் திறன் கொண்டவராக இருந்தாலும் அவர் சமுதாயத்தை மகிழ்விக்க சமுத்திரத்தை கடல், அந்த சமுத்திரம்னா கடல் தானே மாதாஜி? ஓஷன். சமுத்திரம்னா பெருசு, கடல் சின்னது. சி, கடலுக்கு சி சொல்லுவோம், சமுத்திரம் பெருசு நிறைய. அதுக்கு ஓஷன் சொல்லுவோம். சமுத்திரத்தை மகிழ விரும்பினார். எனவே அவர் பின்வருமாறு பேசினார். ஹரே கிருஷ்ணமா. ஹரே கிருஷ்ணமா. எஸ், ஹரிகிருஷ்ண பிரபுஜி படிக்கிறீங்களா? வேற யார் படிக்கிறாங்க? உன்னிகிருஷ்ணன் பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ் பிரபுஜி. அஜிதா வெல்ல முடியாதவர் என்று அழைக்கப்படும் பரம புருஷ பகவான் அரக்கர்களிடம் சமாதான பிரேரணையை முன்வைக்குமாறு தேவதைகளுக்கு அறிவுறுத்தினார். இதனால் ஒரு சண்டையை உருவாக்கி தேவர்களும் அசுரர்களும் பார்க்கடலை கடையலாம். ஓ தேவதைகளே, அனைத்து வகையான காய்கறிகள், புல், கொடிகள் மற்றும் மருந்துகளை பால் கடலில் வீசுங்கள். பிறகு என் உதவியால் மந்தார மலையை கடிவாளமாகவும் வாசுகியை கசக்கும் கயிறாகவும் மாற்றி பார்கடலை திசை திருப்பாத கவனத்துடன் மற்ற பல கவர்ச்சிகரமான விஷயங்கள் சங்கடத்தால் உருவாக்கப்படும். ஆனால் கடவுள் தேவதைகளை இது போன்ற விஷயங்களால் ஆட்கொள்ள வேண்டாம் என்று எச்சரித்தார். சில இடையூறுகள் ஏற்பட்டால் தேவதைகள் கோபப்படக்கூடாது. இவ்வாறு தேவர்களுக்கு அறிவுரை கூறிவிட்டு இறைவன் அந்த இடத்தில் இருந்து மறைந்தார். பிறகு பரமபுருஷனான விஷ்ணு தனது வாகனமான கருடனின் பின்புறத்தில் தோன்றி தனது கருணையால் இந்த தேவர்களையும் அசுரர்களையும் உயிர்ப்பிக்கச் செய்தார். பின்னர் இறைவன் தனது ஒரு கையால் மலையை தூக்கி கருடனின் முதுகில் வைத்தார். இறைவன் மலையின் மீது அமர்ந்து கருடனால் சங்கு நடக்கும் இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டார். அவர் மலையை கடலுக்கு அருகில் வைத்தார். கருடன் இருக்கும் வரை வாசுகி அங்கு வர முடியாது என்பதால் கருடனை அந்த இடத்தை விட்டு வெளியேறுமாறு பகவான் கூறினார். படிக்கிறேன் மாதாஜி. எஸ், I'll read. ஹரே கிருஷ்ணா. காயத்ரி மாதா. ஓ சரி, காயத்ரி மாதாஜி இருக்கு. ஓகே, படிக்கட்டும். நீங்க அதை சொல்லுங்க, வாயில எல்லாம் படிக்க சொல்லுங்க. காயத்ரி மாதாஜி படிச்சுக்கணும். எஸ் மா, காயத்ரி மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிறகு பரமபுருஷனான விஷ்ணு
தனது வாகனமாக கருடனின் பின்புறத்தில் தோன்றி தனது கருணையால் இந்த தேவர்களையும் அசுரர்களையும் உயிர்ப்பிக்கச் செய்தார். பின்னர் இறைவன் தனது ஒரு கையால் மலையை தூக்கி கருடனின் முதுகில் வைத்தார். இறைவன் மலையின் மீது அமர்ந்து கருடனால் சங்கு நடக்கும் இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டார். அவர் மலையை கடலுக்கு அருகில் வைத்தார். கருடன் இருக்கும் வரை வாசுகி அங்கு வர முடியாது என்பதால் கருடனை அந்த இடத்தை விட்டு வெளியேறுமாறு பகவான் கூறினார். பகவத்கீதா 8.7.8 விலோக்கிய விக்னேஷ விதிம் தேஸ்வரோயோ சுரந்த விரி விததாபி சந்திஹி கத்வா வபுக கச்சபம் அத்பூதம் மஹத் பிரவிஷ்ய தோயாம் கிரிம் உச்சஹாரா. உன்னதமானவரின் விருப்பத்தால் உருவாக்கப்பட்ட சூழ்நிலையை கண்டு அளவற்ற சக்தி வாய்ந்த இறைவன் தனது உறுதியை தவறாது ஒரு ஆமையின் அற்புதமான வடிவத்தை எடுத்து தண்ணீரில் நுழைத்து பெரிய மந்தார மலையை தூக்கிவிட்டார். பரமபுருஷ பகவானே எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துவர் என்பதற்கு இதோ ஆதாரம். அவருடைய விருப்பத்தால் தான் தடைகள் இருந்தன. அவருடைய விருப்பத்தால் அந்த தடைகள் நீக்கப்பட்டன. பெரிய மலையை தாங்க இறைவன் ஆமையாக தோன்றினான். சிதிர் இஹ விபு பரம புருஷ பகவானே எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துபவர் என்பதற்கு இதோ ஆதாரம். அவருடைய விருப்பத்தால் தான் தடைகள் இருந்தன. அவருடைய விருப்பத்தால் அந்த தடைகள் நீக்கப்பட்டன. பெரிய மலையை தாங்க இறைவன் ஆமையாக தோன்றினார். சிதிர் இஹ விபுலதரே தவ திஷ்டதி பக்ஷே. இறைவன் பெரிய மலையை தன் முதுகில் தாங்கினார். கேசவ கிருத கூர்ம சரீர ஜெய ஜெகதீஷ ஹரே. பரமபுருஷ பகவானால் ஆபத்துக்களை உருவாக்க முடியும், மேலும் அவைகளை அவரால் அகற்றவும் முடியும். இது பக்தர்களுக்கு தெரியும், ஆனால் பேய்களால் புரிந்து கொள்ள முடியாது. கரெக்ட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் கமலாஜி. Yes, Mataji. வேற யாராவது படிக்க சொல்லுங்க. Yes, SB 8.7.9 தேவர்களும் அசுரர்களும் மந்தாரமலை உயர்த்தப்பட்டதை கண்டதும் அவர்கள் புத்துணர்ச்சி அடைந்து மீண்டும் சத்தமிட தொடங்கினார்கள். ஒரு பெரிய தீவு போல் 800,000 மைல்களுக்கு விரிந்த பெரிய ஆமையின் முதுகில் மலை தாங்கி இருந்தது. SB 8.7.10 அரசரே, தேவர்களும் அசுரர்களும் தங்கள் கரங்களின் வலிமையால் மந்தார மலையை அசாதாரணமான ஆமையின் பின்புறத்தில் சுழற்றிய போது அந்த மலையின் உருளலை தனது உடலை கீறிக்கொள்வதற்காக ஆமை ஏற்றுக்கொண்டது. இதனால் அவர் ஒரு மகிழ்ச்சியான உணர்வை உணர்ந்தார். இதையும் படிச்சோம். SB 8.7.12 1000 கரங்களுடன் காட்சியளித்த இறைவன் மந்தாரமலையின் உச்சியில் மற்றொரு பெரிய மலையை போன்று தோன்றி ஒரு கையால் மந்தார மலையை தாங்கினார். இந்த மந்தாரமலையை இருபுறமும் இழுத்து செல்லும் போது சமன் செய்ய அதன் உச்சியில் மற்றொரு பெரிய மலை போல் காட்சியளித்தார் இறைவன். பிரம்மா, சிவன் மற்றும் மன்னன் இந்திரன் பின்னர் தங்களை விரிவுபடுத்தி இறைவன் மீது மலர் மழை பொழிந்தனர். SB 8.7.16 தேவர்கள் மற்றும் அசுரர்களில் சிறந்தவர்கள் எவ்வளவோ முயற்சி செய்தும் பார்க்கடலில் இருந்து அமிர்தம் வராத போது பரமபுருஷரான அஜிதா தனிப்பட்ட முறையில் கடலை கடைய தொடங்கினார். வேற யாராவது படிக்க சொல்லுங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாருக்கு அடுத்தது லலிதா நாராயண் மாதாஜி கூட ஜாயின் பண்ணிருக்கா. இல்ல வேற யாருக்கு நம்ம எல்லாரும் முடிச்சுட்டா நினைக்கிறேன். காயத்ரி, செல்வமணி, உன்னிகிருஷ்ணன், ஹரிகிருஷ்ணன் தான் படிக்கணும்னு நினைக்கிறேன். அவர் படிக்கல. அப்புறம் வேற யாரு இருக்கா? அவ்வளவுதானா? இங்க இருந்து இதுல கொஞ்சம் தான் வருது. ரேகா, கிருஷ்ணன், வெங்கடகிரி, செல்வமணி, லலிதா கிருஷ்ணன், லலிதா நாராயணன். வேற யாரும் இல்லை இல்லையா? ஓகேம்மா. இன்னொரு வாட்டி ரிப்பீட் கொடுத்துடலாம். மறுபடியும் எஸ் லலிதா மத்தாஜிக்கு சொல்லிட்டு அப்புறம் போடலாம். எஸ் லலிதா மத்தாஜி, அவங்களுக்கு ஸ்லோகம் கொடுக்கலாம்னு பாக்குறேன். நான் படிக்கவா மாதாஜி? ப்ராடக்ட்ஸ் ஆஃப் ஸ்டோரிங் ஆஃப் மில்க் ஓஷன். சரி, பால் பெருங்கடலில் இருந்து வரும் பொருட்கள்.
அதன் விளைவாக பெரிய அளவில் விஷம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. பிரஜாபதிகள் தங்களை காப்பாற்ற வேறு யாரும் இல்லாததை கண்டு சிவனை அணுகி உண்மை நிறைந்த பிரார்த்தனைகளை செய்தார்கள். ஒருவன் பக்தனான இருந்தாலும் மிகவும் மகிழ்ச்சி அடைவதால் சிவன் சிவபெருமான் ஆசுதோஷம் என்று அழைக்கப்பட்டார். அதனால் சலசலப்பினால் உண்டான விஷம் அனைத்தும் அவர் எளிதில் குடிக்க ஒப்புக்கொண்டார். சிவன் மனைவியான துர்க்கை தேவி பவானி சிவனின் விஷத்தை அருந்த சம்மதித்த போது சிறிதும் கலங்கவில்லை. ஏனென்றால் அவள் சிவபெருமானின் வீரத்தை அறிந்தவள். உண்மையில் இந்த ஒப்பந்தத்தில் அவர் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாள். பின்னர் சிவபெருமான் எங்கும் நிறைந்திருந்த அழிவுகரமான விஷத்தை சேகரித்தான். அவர் கையில் எடுத்து குடித்தான். விஷம் குடித்த பின் கழுத்து நீல நிறமான மாறியது. அவருடைய கையில் இருந்து ஒரு சிறிய அளவு விஷம் தரையில் விழுந்து அந்த விஷத்தால் தான் இந்த உலகில் விஷ பாம்புகள், தேள், விஷ தாவரங்கள் மற்றும் பிற விஷங்கள் உள்ளன. சிவபெருமானின் அனைத்து விஷங்கள் அருந்திய பிறகு தேவர்களும் அசுரர்களும் தைரியம் கொண்டு தங்கள் சங்கல்பத்தை மீண்டும் தொடங்கினர். அந்த சலசலப்பினால் முதலில் சுரபி பசு உருவானது. பிறகு பெரிய புனிதர்கள் இந்த பசுவை அதன் பாலில் இருந்து தெளிந்த வெண்ணெயை பெற ஏற்றுக்கொண்டனர் மற்றும் இந்த தெளிந்த வெண்ணெய் பெரும் யாகங்களுக்கு காணிக்கையாக வழங்கினர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் லலிதா மாதாஜி. ஸ்டூடண்ட்ஸ் படிக்கட்டுமே மாதாஜி. யாருமா? உங்க ஸ்டூடண்ட்ஸே பிரெஃபரன்ஸ் கொடுங்க. அவளுக்கே பிரெஃபரன்ஸ் படிச்சா நான் உங்களுக்கு ஏதோ ஸ்லோகம் வருமான்னு பார்த்துருந்தேன் உங்களுக்கு. எஸ்மா, வேற யார் படிக்கிறேன்? பிரபுஜிட்ட கொடுங்க. இந்த பிரபுஜி யாருமா? படிங்கம்மா. அதன் பிறகு உத்தேஷ்வா என்ற குதிரை உருவானது. இந்த குதிரை பலி மகாராஜாவால் எடுக்கப்பட்டது. அப்போது ஐராவதமும் எந்த திசையிலும் செல்லக்கூடியது. மற்ற யானைகளும் தோன்றின. ரத்தினமும் உருவானது. விஷ்ணு பகவான் அந்த ரத்தினத்தை எடுத்து தனது மார்பில் வைத்தார். அதன் பிறகு ஒரு பாரிஜாத மலரும் பிரபஞ்சத்தின் மிக அழகான பெண்களான அப்சரஸ்களும் உருவானார்கள். அப்போது அதிர்ஷ்ட தேவியான லட்சுமி தோன்றினாள். தேவர்கள், பெரிய முனிவர்கள், கந்தர்வர்கள் மற்றும் பலர் அவளுக்கு மரியாதையுடன் வழிபாடு செய்தனர். அதிர்ஷ்ட தேவியால் கணவனாக ஏற்றுக்கொள்ள யாரையும் காண முடியவில்லை. கடைசியாக அவள் விஷ்ணுவை தன் தலைவனாக தேர்ந்தெடுத்தாள். பகவான் விஷ்ணு தன் மார்பில் எங்கென்றும் தங்க இடம் கொடுத்தார். லட்சுமி மற்றும் நாராயணரின் இந்த கலவையால் தேவர்கள் மற்றும் பொதுவாக மக்கள் உட்பட அங்கிருந்த அனைவரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். இருப்பினும் பேய்கள் அதிர்ஷ்ட தெய்வத்தால் புறக்கணிக்கப்பட்டதால் மிகவும் மனச்சோர்வு அடைந்தன. பின்னர் குடியின் தெய்வமான வாருணி உருவானாள். மேலும் விஷ்ணுவின் கட்டளைப்படி அசுரர்கள் அவளை ஏற்றுக்கொண்டனர். பின்னர் பேய்கள் மற்றும் தேவதைகள் புதுப்பிக்கப்பட்ட ஆற்றலுடன் மீண்டும் கலக்கத் தொடங்கினர். இம்முறை தன்வந்திரி பணி எனப்படும் விஷ்ணுவின் ஒரு பகுதி அவதாரம் தோன்றியது. அவர் மிகவும் அழகாக இருந்தார். மேலும் அவர் தேன் கொண்ட ஒரு குடத்தை எடுத்து சென்றார். படிக்கிறேன். கடவுள் விஷ்ணு தேவதைகளை சமாதானப்படுத்தினார். அதனால் அவர்கள் சண்டையிடவில்லை, ஆனால் அமைதியாக இருந்தனர். அசுரர்களுக்குள் சண்டை நடந்து கொண்டிருந்த போது பிரபஞ்சத்தின் மிக அழகான பெண்ணான மோகினி அவதாரமாக பகவான் தோன்றினார். அனைத்து பேய்களும் இளம் பெண்ணின் அழகில் மயங்கி அவளிடம் பற்று கொண்டன. இப்போது அமிர்தத்தை பெறுவதற்காக அசுரர்கள் தங்களுக்குள் சண்டையிட்டதால் அவர்கள் தங்கள் சண்டையை தீர்க்க இந்த அழகான பெண்ணை மத்தியஸ்தராக தேர்ந்தெடுத்தனர். இந்த விஷயத்தில்
அவர்களின் பலவீனத்தை பயன்படுத்தி பரம புருஷ பகவானின் அவதாரமான மோகினி அவள் எந்த முடிவை எடுத்தாலும் அதை அவர்கள் ஏற்க மறுக்க மாட்டார்கள் என்று அசுரர்களிடம் வாக்குறுதி அளித்தார். அசுரர்கள் இந்த வாக்குறுதியை அளித்த போது அழகான பெண் மோகினி மூர்த்தி அமிர்தத்தை விநியோகிக்க தேவதைகளையும் அசுரர்களையும் வெவ்வேறு வரிசையில் உட்கார வைத்தார். பேய்கள் அமிர்தத்தை குடிக்க தகுதியற்றவை என்பதை அவள் அறிந்தாள். எனவே அவளை ஏமாற்றி அவள் தேவர்களுக்கு அமிர்தத்தை விநியோகம் செய்தாள். மோகினி மூர்த்தியின் இந்த ஏமாற்றத்தை கண்ட அசுரர்கள் அமைதியாக இருந்தனர். ஆனால் ராகு என்ற அரக்கன் ஒரு தேவதை போல் தன்னை அணிந்து கொண்டு தேவர்கள் வரிசையில் அமர்ந்தான். அவர் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அருகில் அமர்ந்தார். பரமபுருஷ பகவானால் ராகுவை ஏன் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று இங்கு ஒருவர் கேட்கலாம். காரணம், அமிர்தம் அருந்துவதால் ஏற்படும் விளைவுகளை இறைவன் காட்ட விரும்பினான். ராகு எப்படி ஏமாற்றுகிறார் என்பதை பரமபுருஷ பகவான் புரிந்து கொண்டவுடன் அவர் உடனடியாக அசுரனின் தலையை வெட்டினார். ஸ்ரீமத் பாகவதம் 8926. இருப்பினும் ராகுவின் தலை அமிர்தத்தால் தீண்டப்பட்டதால் அழியாது. இதனால் ராகுவின் தலையை கிரகங்களில் ஒன்றாக பிரம்மதேவன் ஏற்றுக்கொண்டார். ராகு சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நித்திய எதிரி என்பதால் அவர் எப்போது முழு நிலவு மற்றும் இருண்ட நிலவு இரவுகளில் அவர்களை தாக்க முயற்சிக்கிறார். ஹரிகிருஷ்ணன் வந்துட்டாரு அந்த பிரபுஜி. கமலா மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. அந்த ஹரிகிருஷ்ணன் பிரபுஜி வந்துட்டாரா? அவர் இருக்காரு, நான் கேக்குறேன், அன்மியூட் பண்றேன். அவர் அன்மியூட் பண்ணிக்க மாட்டேங்கிற. அவர் இருக்காரு, அன்மியூட் பண்ணிக்கிறது இல்ல மாதாஜி அவர். சரி, வெங்கடகிரி பிரபுஜி நீங்க படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நானே படிக்கிறேன் மாதாஜி. இல்லம்மா, ஒத்தனையும் எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்குறேன். உனக்கு ஒரு 5-6 உங்களுக்கு கொடுத்துட்டேன், அதுக்காக சாரி. நீங்க படிப்பீங்க இல்ல நான் சொல்றது பாவம், சாரி. யாரும் இல்லைன்னாக்க சரி, யாரும் வரல அப்படின்னாக்க ஓகே. யாரும் படிக்கலைன்னா படிங்க நீங்களே. யாருமா படிக்கிறீங்க? ஒருத்தர் இல்லையா? எஸ் பிரபுஜி படிக்கிறீங்களா? உன்னி கிருஷ்ணன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்கம்மா. தேவர்கள் அமிர்தத்தை அருந்தி முடித்த பிறகு பரம புருஷ பகவான் தனது சொந்த வடிவத்தை எடுத்தார். இடம், காலம், காரணம், நோக்கம், செயல்பாடு, லட்சியம் ஆகிய அனைத்தும் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஒன்றுதான். ஆனால் தேவர்கள் ஒரு முடிவையும் அசுரர்கள் மற்றொரு முடிவையும் அடைந்தனர். தேவர்கள் எப்பொழுதும் இறைவனின் தாமரை பாத தூசியின் கீழ் இருப்பதால் அவர்கள் அமிர்தத்தை மிக எளிதாக குடித்து அதன் பலனை பெற முடியும். இருப்பினும் அசுரர்கள் இறைவனின் தாமரை பாதங்களில் அடைக்கலம் தேடாமல் தாங்கள் விரும்பிய பலனை அடைய முடியவில்லை. ஓ அரசரே, பரமபுருஷ பகவான் தனது அன்பான பக்தர்களான தேவர்களுக்கு சமுத்திரத்தை கடைதல் மற்றும் அமிர்தத்தை ஊட்டுதல் போன்ற காரியங்களை முடித்த பிறகு அவர் அனைவரையும் விட்டுவிட்டு கருடனால் தனது சொந்த இருப்பிடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டார். இதோட கதை முடிஞ்சிட்டு கருடனால் சொந்த ஹரே கிருஷ்ணமா கடைதல் மற்றும் அமிர்தத்துக்கு போன்ற காரியங்கள்லாம் பண்ணினதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் விட்டுட்டு கருடனால தன்னோட இடத்துக்கு அவர் போயிட்டார். இதோட இந்த கதை முடிஞ்சு போச்சு. கூர்மாவதாரம் ஒரு மாதிரி ஒரு ஐடியா கிடைச்சிட்டு இல்லையா? கூர்மாவதாரத்தை பத்தி இப்போ எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லாரும் ஒரு நாளைக்கு 16 ரவுண்டு சேன் பண்ணணும். ஒரு ரவுண்டுன்றது 108 டைம் சொல்லணும். ஓகே, அதை முடிஞ்ச வரைக்கும் ஒரு 10 ரவுண்ட் தான் பண்றதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது ரொம்ப விசேஷம். ஃபுல் டேயே நீங்க பண்ணுங்க. இப்போ குடிச்சிட்டு தான் பண்ணணும், சாப்பிட்டுட்டு தான் பண்ணணும், சாப்பிட்றதுக்கு முந்தி பண்ணணும். எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் வேண்டாம் உங்களுக்குலாம். ஏன்னா ஸ்டார்டிங்ல இருக்கிறவங்களுக்குலாம் நான் சொல்றேன், 16 ரவுண்டு வந்தவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணட்டும் ஒன்னொன்னா ரூல்ஸ். அது வரைக்கும் ரூல்ஸ் கிடையாது. பெட்ல உட்காந்து வேணாலும் நீங்க பண்ணுங்க. பல்ல காத்தால எழுந்து பல்ல மட்டும் தேய்ச்சிட்டு அப்புறம் உடனே சொல்ல ஆரம்பிக்கலாம். குடிச்சிட்டு தான் சொல்லணும். எந்த விதமான ரூல்ஸ் வேண்டாம். ராத்திரி 11 மணி வரைக்கும் சொல்லலாம் தாராளமா. முடிஞ்ச வரைக்கும் 10-11 மணிக்குள்ள சொல்றதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்குவோம். ஓகேயா? முகூர்த்த டைமுக்கு அப்புறமா நான் கொஞ்ச நாள் கழிச்சு சொல்லித்தரேன் உங்களுக்கு எப்படி வரணும்ட்டு. இதெல்லாம் பண்ணினா ஆட்டோமேட்டிக்கா எல்லாருக்குமே பழக்கம் வந்துதான்
அப்புறம் முகூர்த்த டயத்துல சொல்லிடலாம் மார்னிங்ல. அதனால இது ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை மாத்திரம் எல்லாருக்கும் இந்த வாட்டி 2வது அவதாரம் பார்த்தாச்சு. அடுத்த வாரம் 3வது அவதாரம் பார்க்கலாம். 3வது அவதாரம் என்ன? வாராக அவதாரம் இல்லையா? 3வது அவதாரத்தை நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. பேசுமா இது லலிதா மாதாஜி. Yes, Mataji. Oh, भाञ्चाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय कोटि भक्त वृंद की जय शील प्रभुपाद की जय जय रामाचार्य हरिदास ठाकुर की जय जय हरे कृष्ण महामंत्र की जय जय श्री चैतन्य महाप्रभु की जय जय भगवद गीता और भागवत ग्रंथ की जय जय श्री राधा गोविंद की जय जय और प्रेमानंदे हरि हरि बोल। हरे बोल।